வணக்கம் மேடியர் மக்களே. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அமெரிக்க ரோட்டில் நான் கார் ஓட்டிகிட்ருக்கேன். இத்தனை கம்யூனிட்டி ரோடு தான் அது, டிராஃபிக்லாம் இருக்காது. நம்ம ஊரில் அதுலேயே எவ்வளோ திணற வேண்டியது பாருங்க. நம்ம ஊரில் அசால்ட்டாக நான் வந்து கிட்டத்தட்ட 12 வருஷமாக கார் ஓட்டிகிட்டு இருக்கேன், அசால்ட்டாக ஓட்டுவேன். இங்கே எப்படி திணற வேண்டியது, கற்றுக்கிற மாதிரி ஓட்ட வேண்டியதாக இருக்குது. ஓட்டணும் அந்த இதே மாறுது இல்லை, ரைட்டில் தான் போகணுங்கிறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு லெஃப்டில் ஸ்டியரிங் இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் ஸ்டியரிங்கு. கார் ஆனால் நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக போகுது. நீ பாரு, இப்போ நான் பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக கை வந்து ஹார்ன் அடிக்க இதுக்கு பொறுப்பு. ஆட்டோமேட்டிக்காக ஹார்ன் அடிக்க போகுது. என்னப்பா இங்கே ரூல்ஸ் இப்படி வச்சுருக்கீங்க? ஹார்னே அடிக்கக்கூடாதுன்னா எப்படி ஓட்டுறது?